அப்பா என்று அழைத்தோ உம்மை ஐயா என்று அழைத்தோ யாகப்பா சந்தியாகப்பா யாகையா சந்தியாகையா. அப்பா என்று அழைத்தோம் உம்மை ஐயா என்று அழைத்தோம். அப்பா என்று அழைத்தோம் உம்மை ஐயா என்று அழைத்தோம். யாகப்பா சந்தியாகப்பா யாகையா சந்தியாகையா. பொங்கி பொங்கி வா ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாரியே அறியோம் என் நேசகர்த்தரே ஆடி மரங்களினால் என்னை நிரப்பும் ஆடி மரங்களினால் என்னை நிரப்பும் ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே ஜீவனதியே என்னில் பொங்கி பொங்கி வா கல்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கல்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலோ மலைகளிலோ பள்ளத்தாக்கிலோ மலைகளிலோ தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே ஜீவனதியே என்னில் பொங்கி பொங்கி வா ஜீவ தண்ணீராம் எந்த நல்ல கர்த்தரே ஜீவ ஊற்றினால் என்னை நிரப்பிடுமே. ஜீவ தண்ணீராம் எந்த நல்ல கர்த்தரே ஜீவ ஊற்றினால் என்னை நிரப்பிடுமே. நிலைகளை மந்திரித்து இந்த ஆலய கட்டுமான பணி துரிதமாக நடக்க ஜெபிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல இந்த ஆலயத்தை இவ்வளவு அழகாக பிரம்மாண்டமாக அனைத்தையும் படைத்து பராமரித்து வரும் பரமதந்தையே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றி புகழ்கிறோம். உமது திருப்பெயரால் உம் அடியார்கள் ஆரம்பிக்கும் இப்பணியை தயவாய் ஆசீர்வதித்தருளும். உமது பராமரிக்கும் பிரசன்னத்தை நாங்கள் என்றும் கண்டுணர்ந்து வளமுடன் வாழ அருள் புரியும். இந்த ஆலய நிலைகள் வழியாக செல்கிற அனைத்து மக்களும் உம்முடைய ஆசீரை பெற்றுக்கொள்ளவும் உம்முடைய சமாதானத்தோடு இதில் இருந்து வெளியேறி தங்கள் இல்லத்தில் வாழவும் நீர் கிருபை புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். தேவாலய வடபுறமிருந்து கண்ணீர் புறப்பட கண்ணே அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. திரு ஆலயத்தை கட்டும்போது நீர் மேகத்தின் மூலமாகவும் அக்னியின் மூலமாகவும் அந்த ஆலயம் முழுவதையும் நிரப்பி என்னுடைய கண்களும் இதயமும் இங்கே எப்போதும் திறந்திருக்கும்.
என்னை நோக்கி ஜெபிக்கும் மக்களின் கண்ணீரை காணும் தேவனாய் நான் இருக்கிறேன். அவருடைய இதயத்தின் குமுறல்களையும் இதயத்தின் ஜெபங்களையும் கேட்கும் தேவனாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த ஆலயத்தை அர்ச்சித்தீர்கள். இன்று எங்கள் ஆயரின் மூலமாக இந்த ஆலயத்தை இந்த வாசல்களை ஆசீர்வதிக்கும் வேளையிலே நீர் எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களோடு தங்கி இந்த ஆலயத்தை புதுப்பிக்குமாறு, இந்த வாரிகளை ஆசீர்வதிக்குமாறு